ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்யூடி ஸ்பெஷலில் சளி காய்ச்சல் இருமல் குணமாக்கும் கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: 1 ஸ்பூன் கருஞ்சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, எலுமிச்சம்பழம் 1, தோல் நீக்கிய இஞ்சி, பூண்டு 5 பல். எலுமிச்சம்பழத்தை தோலோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, மிளகு, கருஞ்சீரகம் தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியோட இந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 லிட்டர் தண்ணி பாதியாக சுண்டுற வரைக்கும் சிம்மிலேயே வச்சிருங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்ட பின்னாடி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கஷாயத்தை சளி காய்ச்சல் இருமல் இருக்க போது மட்டும் காலை மாலை 2 வேளை 3 நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. பெரியவங்க 100 ml எடுத்துக்கோங்க. 10 வயசுக்கு மேலுள்ள குழந்தைகள் 50 ml எடுத்துக்கலாம். 5 வயசுக்கு மேலுள்ள குழந்தைகள் 5 ml எடுத்துக்கலாம். கன்சீவாக இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டாம். அல்சர் இருக்கிறவங்க ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இஞ்சி, பூண்டு, மிளகு, எலுமிச்சை ஆட் பண்ணியிருக்கிறனால அதிக பசி எடுக்கும். ஆல்ரெடி அவங்களுக்கு வயிற்றில் புண்ணு இருக்கிறனால அளவாக எடுத்துக்கோங்க. இந்த கஷாயம் இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.